वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम तत्सत् ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जलाशलाकया चक्षुरुन्मिलितं येन तस्मै श्री गुरुवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकदा मया ददाति स्वपदातिकं। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्त नमस्तुते। तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी विषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमः ओं विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमद् भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य सतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधारा श्रीवासादि गौर भक्त वृंदा எல்லாருமே हरे कृष्णा हरे कृष्णा कृष्णा कृष्ण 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 कृष्णा हरे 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 राम हरे राम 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 हरे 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 कृष्णा हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे हरे। हरे जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री जय श्री चैतन्य जय चैतन्य नित्यानंद जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय द्वैत चंद्र जय गौर गौर भक्त जय जय श्री चैतन्य जय नित्यानंदा जय जय श्री श्री चैतन्य चैतन्य जय जय नित्यानंद नित्यानंदा जय द्वैत चंद्र जय गौर भक्त वृंदा जय द्वैत द्वैत चंद्र चंद्र जय जय गौर गौर भक्त भक्त वृंदा। वृंद इन्हार कृष्ण सेवेरा काद शुन सर्वजना परम पवित्र सेवा आदि सर्वोत्तमा। ईशारा कृष्ण से बरा कदा सुना सर्वजन परम पवित्र सेवा आदि सर्वोत्तमा. மொழிபெயர்ப்பு. பின்னர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அனைவருக்கும் தெரிவித்தார். ராகவ பண்டிதர் கிருஷ்ணருக்கு செய்த தூய பக்தி தொண்டை பற்றி கேளுங்கள். உண்மையில் ராகவ பண்டிதரின் சேவை மிகவும் தூய்மையானது மற்றும் மிகவும் நிறைவேற்றப்பட்டது. மாதாஜி, நேத்து நீங்க என்ன படிக்க சொன்னீங்க, ஃபர்ஸ்ட் ஸ்லோகம், அதனால நான் அப்படியே படிச்சேன். இன்னைக்கு கிளாஸ் கோஆர்டினேட் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. சோ ராகவ பண்டிட் ரொம்ப பியோர் அண்ட் ஹைலி அக்கம்ப்ளிஷ்ட். அவர் என்னன்னா பியோர் டிவோஷனல் சர்வீஸ் கிருஷ்ணா. ராகவ பண்டிட் அவர் இப்ப ஏன் மகாபிரபு சொல்ல மாட்டேன்றாரு? இப்ப கிருஷ்ணர் பகவத்கீதா சொன்னாரு, ஓகே. வியாசர் அவரோட இன்கார்னேஷன். இப்போ சைத்தன்யா தானே கலியுக அவர் ஏன் அவர் சொல்லாம ராமானந்த ராய் சொல்லு, ராகவா பண்டிட் சொல்வாரு அப்படின்னு சொல்லி அவரு எல்லாரையும் டைவர்ட் பண்ணி விட்டுறாரு. நெக்ஸ்ட் ஸ்லோகா மாதிரி. ஹரே கிருஷ்ணா. ஏன் அவர் அப்படி பண்ணிட்டே இருக்காரு? ஏன் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா அவர் சொல்ல முடியாம எல்லாருக்கும் சொல்றாரு? அவருக்கே தெரியாதா? அவருடைய பக்தர்கள் சொன்னா இன்னும் அவங்க உணர்ந்து முன்னிலைப்படுத்தணும். சொல்றாங்க. அவரு அது எல்லாத்துக்கும் ரொம்ப எஃபெக்டிவா முன்னிலைப்படுத்தணும்னு இருக்கும். சொல்லுவாங்க. யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. புஷ்பா மாதாரி. மாதாஜி, அவருடைய பக்தர்கள் சொன்னா இன்னும் ரீச் ஆகும் எல்லாருக்கும். ரொம்ப ஓகே எஃபெக்டிவா இருக்கும். ஓகே. பக்தர்கள் சொல்ல ரீச் ஆகும்ன்றத விட என்ன மாதிரி ஆளுங்கெல்லாம் கிருஷ்ணர் இல்ல, சொன்னாலே நான் சந்தோஷப்படுவேனே. எது இல்ல பக்தர் மாதாஜி, மூலமா வரணும்? அவரு இந்த அளவுக்கு பக்தர்கள் உணர்ந்து சொல்றாங்கிறத பார்க்கிறேன். அது ஒரு பாயிண்ட். பட் அதோட இன்னொரு பாயிண்ட், வேற பக்தரை யாராவது? மாதாஜி, நம்மளை விட கடவுளை விட முன்னிலைப்படுத்தணும்னு சொல்லுவாரு. வெரி நைஸ் ஆன்சர் ஜெயந்தி மாதாஜி. பர்ஃபெக்ட். கடவுளை விடையும் பக்தர் அவர் தூக்கி வச்சு ஆடுறாரு. அதான் அவரோட குவாலிட்டி, ரைட்? பக்த வத்சலா. எதுவா இருந்தாலும் பக்தர் இஸ் கிரேட். அதனாலதான் கவுந்தையா பிரணி ஜானேதி நமோ பக்த பிரணிஷதி, கவுந்தையா நீ சொல்லு அப்படின்னு சொல்றாரு. அது புஷ்ப மாதாஜி பக்தரோட கேரண்டி ஹையர்னு. பட் ஆக்சுவலா பார்த்தா பக்தரை இன்னும் குளோரிஃபை பண்றாரு அப்படின்றத அர்த்தம். आरा द्रव्य राहुषुना नारी के लेरा कथा पांचा गांडा कारी नारी ले केला विकाया तथा. आरद्रव्य रघुषुना नारिकेलर गता பிரசகாண்ட கரி நாரிகேலே விகாய ததா. இதர பொருட்கள் ஒரு புறம் இருக்கட்டும், இவர் இளநீரை அர்ப்பணிக்கும் கதையை சற்று கேளுங்கள்.
இங்கே இளநீர் ஒன்று 5 கண்டாக்களுக்கு விற்கப்படுகிறது. இப்ப என்ன சொல்றாரு அப்படின்றத பார்க்கலாம். இது வந்து என்னன்னா, என்கிட்ட வந்து ஃபர்ஸ்ட் கேரு என்னன்னா, ஆஃபரிங் கோகனட் ஆஃபர் பண்றத பத்தி சொல்லு. 5 காந்தாஸ் அப்படின்னு. காந்தாஸோட என்ன ரேட்டுன்னு எனக்கு கூட தெரியாது. பட் அந்த காலத்துல யூஸ் பண்ணது. அப்போ வந்து என்னன்னா, மத்த கமாடிட்டியை வந்து என்கிட்ட இவர் வந்து எப்படி கோகனட், அதாவது கோகனட் என்ன சொல்ல, தேங்காய் எப்படி தேங்காய். விற்கிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. டெண்டர் கோகனட். திரவியம் சொன்னோம்ல, அதுல வந்து தேங்காய் எப்படி விற்கிறாரு அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னு பேசுறாரு. வாதிதே காத்தா சாட்டா விரக்ஷே லக்ஷ லக்ஷ பாலா தாத்தா பிஷுனே நயாத்தா மிஸ்டர் நாரி கேலா. நாரியனா தேங்காய்னு அர்த்தம். நாரிகேலனா வாடி தேங்காய் மாதாஜி. வாடித்தே கதக் ஷதக் ரிஷே லட்ச லட்ச பல ததா பிச்சுனேன சதா ஜதா மிஸ்டர் நாரிகேலா. இவரிடம் நூற்றுக்கணக்கான மரங்களும் இதில் லட்சக்கணக்கான பழங்களும் உள்ளன. என்ற போதிலும் இவர் எங்கே இனிப்பான இளநீர் கிடைக்கிறது என்பதை விசாரிப்பதில் மிகவும் ஆவலுடன் ஹரே கிருஷ்ணா. இருக்கின்றார். கலாவதி மாதாஜி யார் படிக்கணும்னு நெக்ஸ்ட் சொல்லுங்க. இனிமே அதுதானே உங்களுக்கு சொன்னேன். சொன்னேன் சொல்லுங்க. மாதாஜி, புஷ்பா மாதாஜின்னு சொன்னேன். ஓகே நாங்க கேட்கல. ஓகே பிரேமா மாதாஜி கம்ப்ளீட் பண்ணிடுங்க. ஹரே கிருஷ்ணா. நான் சொல்லிட்டேன் மாதாஜி, சரி, படிச்சுட்டேன். மாதாஜி. அடுத்தது நீங்க பண்ணலாம். இப்ப என்ன சொல்றாருன்னா, தேங்காயோட ஸ்பெஷாலிட்டி ஆனா நிறைய தேங்காய் இருக்கு. ஆனா பெஸ்ட் தேங்காய் எங்க கிடைக்கும், அந்த தேங்காய் எப்படி ஸ்வீட்டா இருக்கும் அப்படின்னு. இது பாத்தீங்கன்னா சில டிவோட்டிஸ் கூட பார்ப்பாங்க. அவங்க வந்து எனக்கு நான் ஒரு திவ்ய தேசம் போறச்சே அங்க ஒருத்தர் பூஜாரி சொன்னாரு, இங்கெல்லாம் பூ வாங்காதீங்க, அங்க வாங்குங்க அப்படின்னு. ஏன்னா அங்க ரொம்ப நல்லா இருக்கும். அந்த மாதிரி சிலர் வந்து பார்த்து பார்த்து பண்ணுவாங்க. கிருஷ்ணருக்கு இந்த மாதிரி பார்த்து பார்த்து பண்றது நான் கரெக்டா இல்ல தப்பா? கரெக்ட் பார்த்து பண்றது right. பகவானுக்கு பார்த்து பார்த்து தான் செய்யணும். ஆமா. அதாவது பார்த்து பார்த்து பகவானுக்கு பார்த்து பார்த்து தான் செய்யணும்ன்றது ஒரு சைட்ல வச்சாலும், சிலரோட பாவத்தை குறிக்கிறது. அதாவது நம்ம எப்பவுமே வந்து நம்ம ஒரு Dress வாங்கினா கூட, ஒரு Dress ஃபர்ஸ்ட் பிடிச்சிருந்தா கூட ஃபர்ஸ்ட் எடுத்த உடனே வாங்க மாட்டோம். 4 இடத்துக்கு போய் தான் நம்ம பார்த்துட்டு ஓகே அப்படின்னு. நான் பார்த்த Dress நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனா ஒருவேளை இதை விட பெட்டரா இருக்குமா அப்படின்னு நிறைய பேர் பண்ணுவோம். யார் பண்றீங்க அந்த மாதிரி? நான் பண்ணுவேன் கண்டிப்பா. வேற யாராவது அந்த மாதிரி பண்றீங்களா? இல்லையா? பெட்டரா இருக்குன்னா போறதே இல்ல எது பாந்தமா இருக்குமோ அத கொடுப்போம் மாதாஜி. எது பெட்டரா இருக்கோ அதை தான் சூஸ் பண்ணுவோம். சூஸ் பண்ணுவோம். ரைட். சோ அப்பனா 4 அப்போ சில தடவை வந்து அந்த 4 இடம் போன அப்புறமே நம்ம ரியலைஸ் பண்ணுவோம் ஃபர்ஸ்ட் பார்த்தது தான் பெஸ்ட் அப்படின்னு. ஆனாலும் நம்ம அந்த 4 இடத்த போற 4 இடத்து போனதை நம்ம விட மாட்டோம். ரைட். அதனால எதுக்கு நான் சொல்றேன்னா, நம்ம அந்த மாதிரி வந்து பெஸ்ட் போறது, 4 இடம் போறது, இதை வந்து விடாம we will continue our endeavor அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அதனால இந்த மாதிரி 100 கணக்கான இடங்கள், 1000 கணக்கான இடங்கள் போனாலும் we will just go and pick the best for us. நம்ம பசங்களுக்கோ எதுவா இருந்தாலும் அதே மாதிரி கிருஷ்ணருக்கும் அந்த மாதிரி பெஸ்ட் கொடுக்கறதுல தப்பே இல்லை அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏகே ஏகே பாலேரா மூல்யா தியா சாரி சாரி பானா தாஷ क्रोशा हैला आनया करिया यथामा यथाना सारी यथना. हरे कृष्णा माताजी. एक एक पहले मूल्य दिया थारी थारी बना தாச கிரேஷ கைதே அநாய கரியா ஜதனா. இவர் 20 மைல் தொலைவில் உள்ள இடத்திலிருந்து பெரும் முயற்சியுடன் இளநீரை சேகரித்து அவை ஒவ்வொன்றிற்கும் 4 பணங்கள் கொடுக்கின்றார். 4 பணங்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 4 பணங்கள்னா ரூபாய். பணம்னா எவ்வளவு? 4 பைசா வரும். ரூபாயா மாதாஜி? அந்த some kind of currency மாதாஜி. என்ன மாதாஜி? some kind of currency ஒரு அந்த டைம் அந்த காலத்துல யூஸ் பண்ண அந்த அமௌண்ட். அந்த காலத்துல பைசா so வாங்குவோம் மாதாஜி. எங்க காலத்துல கூட 20 கண்டங்களுக்கு சமம்னு போட்டுருக்கு மாதாஜி. அடுத்ததுல வருது. ஸோ பேசிக்கலி இப்போ என்ன அப்படின்னு சொன்னீங்கன்னா, அவர் வந்து என்ன பண்ணுவாருன்னு பாத்தீங்கன்னா, அவர் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா அவரே போயிட்டு அவர் வந்து பைசா கொடுத்து வாங்குவார். எப்படி? ரொம்ப கஷ்டப்பட்டு 20 மைல் நம்ம எல்லாம் பண்ணுவோமா? கண்டிப்பா நான் பண்ண மாட்டேன். ஓகே. இப்ப ஆசையா இருக்கும், ஆனா இவ்வளோ எஃபர்ட்ஸ் எல்லாம் போட மாட்டோம். நம்மளோட எஃபர்ட்ஸ் கூட ஒரு என்ன சொல்லுவீங்க, ஒரு லிமிட் இருக்குன்ற மாதிரி நம்ம வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் தான் போக முடியும் நம்ம. ஆமா, கொஞ்சம் ஏதோ இந்த கடை இல்லைன்னா அந்த கடை, லெஃப்ட் போவேன் இல்லைன்னா ரைட் போவேன்.
ரைட்? ஸோ அந்த பணம் அந்த கரன்சி வந்து பழைய காலத்து பணம். எனக்கு கூட அது என்னன்னு தெரியாது. பட் அந்த கரன்சி. ஸோ அதனால அந்த டைம் யூஸ் பண்ணவங்களோட கரன்சி சம் கைண்ட் ஆஃப் அ காயின். அத 4 குடுத்து அவரு வாங்குறாரு அப்படின்றத பார்க்கலாம். எங்க காலத்துல கூட பைசா கொடுத்து வாங்குவோம் மாதாஜி அந்த காலத்துல. வெரி குட். ம். प्रतिदिन 5 शाता पाल चोलाना सुशीताला करीते राके जाले दू बैना. ஜெயந்தி மாதாஜி படிக்கட்டும் மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரதிதின பாச சதா பால சோலாஞ்சா சுசீதல கரிதே ராகே ஜலே டுபாயிஜா. நாள்தோறும் 5-7 இளநீரை சீவி அவை குளிர்ச்சியுடன் இருப்பதற்காக நீரினுள் வைக்கின்றனர். ஹரே கிருஷ்ண மாதாஜி. இது வந்து சில தடவை டிராவல் பண்ணா நாங்கெல்லாம் இங்கே இப்படியே தான் சாப்பிடுவேன். பட் ஐ காண்ட் ரிம்பர். ஏதோ ஒரு ஊர்ல என்னன்னா ஐஸ் கியூப்ல இளநீர் வச்சிருந்தாங்க. ஃபாரின்ல எல்லாம் பாலில எல்லாம் என்னன்னா பேங்காக் பாலில எல்லாம் அப்படியே ஐஸ் கியூப் வச்சு இளநீரையும் அதுக்குள்ள வைப்பாங்க. ஓகே. அப்போ வந்து பாத்தீங்கன்னா எதுக்குன்னா சில்லுன்னு இருக்கும். அதே மாதிரி இவர் வந்து அந்த இளநீரை வந்து ஏன்னா இல்லைன்னா நார்மலா பாத்தீங்கன்னா இளநீர் வந்து ரொம்ப அந்த ரூம் டெம்பரேச்சர் தான் பிக் ஆகும் இல்லையா? அதனால இவர் வந்து ரொம்ப பத்திரமா வந்து அதை வந்து பிக்கப் பண்ணி வைக்கிறாரு. அந்த மாதிரி எடுத்து தண்ணிக்குள்ள வைக்கிறாரு. ஸோ அந்த சில்னஸ் மெயின்டைன் பண்றதுக்கோசரம் 5 to 7 இளநீர் எடுத்து வைக்கிறாரு. போகேரா சமய புனா சுலி சம்ஸ்காரி கிருஷ்ண சமர்ப்பணே காரே முக சித்ர ஹரி கரி. பத்மா மாதாஜி படிக்கட்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. போகேரே சமய புன சுலி சம்ஸ்கரி கிருஷ்ணே சமர்ப்பண கரே முக சித்திர கரி. நைவேத்தியம் செய்யப்படும் சமயத்தில் இளநீரை எடுத்து மீண்டும் சீவி தூய்மைப்படுத்துகிறார். அதன் மேல் பகுதியில் துளையிட்ட பின்னர் அவற்றை பகவான் கிருஷ்ணருக்கு அர்ப்பணிக்கின்றார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஸோ சீவிட்டு ஆப்வியஸ்லி அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து கிருஷ்ணருக்கு ஹேண்ட் ஓவர் அர்ப்பணிக்கிறாரு அப்படின்றத நம்ம பாக்குறோம். ஸோ அதான் அவரோட இது என்ன. அவர் வந்து அவ்வளோ பார்த்து பார்த்து பண்றாரு. 20 கிலோமீட்டர் 20 மைல்ஸ் 20 மைல்னா எடுத்துக்கோங்களேன். ரஃப்லி அபவுட் 35 கிலோமீட்டர்ஸ் அவ்வளவு தூரம் போயிட்டு. அப்பெல்லாம் இன்னைக்கு மாதிரி பைக்கு வண்டி எல்லாம் இல்ல. ரைட்? எப்படி இருப்பாங்க? மோஸ்ட்லி காலு இல்லைன்னா புல்லட் காட் இப்படிதான் போயிட்டு ஒரு இளநீர்ல 7 எடுத்து அது தண்ணியில வச்சு அதுக்கப்புறம் சேவை செய்யறாரு அப்படின்றத பாக்குறோம். கிருஷ்ண செய்யினாரி கேலா ஜலபான இது படிச்சுட்டோம்ல இல்லையா? இது படிக்கணும். பானகாரி காபு ஷூன பல ராக்கேரா காபு ஜலபரி. வினிதா கேசவி மாதாஜி படிக்கட்டும் மாதாஜி. அவங்க படிக்க முடியாது. அவங்க இன்னொரு கிளாஸ்ல இருக்காங்க மாதாஜி. ஆமா, அவங்க ஆல்வேஸ் சொல்லிட்டாங்க. மல்லிகா மாதாஜி படிங்க. கிருஷ்ண செய்யினாரி கேலா ஜலபான கரி கபு சூன்ய பால ராக்கேலா கபு ஜலபரி. Lord Krishna drinks the juice from these coconuts, and sometimes the coconuts are left drained of juice. At other times, the coconuts remain filled with juice. Hare Krishna Mataji. சில தடவை நம்ம கூட பார்ப்போம். அதாவது அந்த நீர் நிறைய இருக்கும். ஆனா சில தடவை பாத்தீங்கன்னா வறண்டு போயிருக்கும். ரைட்? சோ அதனால வந்து அவர் சொல்றாரு சில தடவை வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். சில தடவை வந்து ரொம்ப ஒண்ணுமே இருக்காது அப்படின்னு சொல்லி அவரு சொல்றாரு. சோ ரெண்டுமே வந்து பாசிபிள் அப்படின்னு. சோ அந்த மாதிரி அவரு அதோட ஃபார்ம் எப்படி இருக்கு அப்படின்றத அவரு சொல்றாரு. ஜலனா தண்ணி, தேங்காய் தண்ணி. ஜல சூன்ய பால தேக்கி பாண்டித ஹராஷிதா பால பாங்கி ஷாஷ்யா கரே சத்பாத்திர பூரிதா. ஜானகிராமன் பிரபுஜி படிக்கட்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஜலசூன்யஸ்வரதேகி பண்டித ஷரீஷத பலபாங்கி சசேகரே சத்பாத்திர பூரிதா. நீரில்லாத இளநீரை கண்டு ராகவ பண்டிதர் மிகவும் திருப்தி அடைகிறார். அதன் பின்னர் இளநீரை உடைத்து அதில் உள்ள வழுக்கையை எடுத்து மற்றொரு தட்டில் வைக்கிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. வாழ்க. ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவர் வந்து அந்த ஜூஸ் எடுத்து அதை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் என்ன அதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்பட்டு அதுக்கப்புறம் அதை உடைச்சு அந்த என்ன சொல்லுவோம் வழிக்கை தானே தமிழ்ல சொல்லுவோம். இன்னொரு ஆமா, பிளேட்ல ஆமா. வைக்கிறாரு. இவ்வளவு பண்றாரு அப்படின்றத பாக்குறோம்.
நெக்ஸ்ட். शस्य संप सच समर्पणकारी बाहिरे देयाना शस्य काना कृष्ण करे शून्य भाजना. சர்வசேகா பிரபுஜி படிக்கட்டும் மாதாஜி. அவர் இல்ல மாதாஜி, இதுக்கு பதிலா நான் ரேவதி படிக்கிறேன். ரேவதி மாதாஜி படிக்கட்டும். வேற யாராவது படிக்கணும்னா சொல்லுங்க. यशस्य समर्पण करी बाहेरे देना या यश का ना ज्ञाना करी न कृष्ण करे शून्य भजना. வழுக்கையை ஏற்படுத்த பின்னர் அவர் சன்னதிக்கு வெளியே தியானிக்கின்றார். அச்சமயத்தில் பகவான் கிருஷ்ணர் வழுக்கையை உண்ணவிட்டு தட்டினை காலியாக வைக்கின்றார். இப்ப வந்து என்ன பியூட்டி எல்லாம் அப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிஜமா சாப்பிடுறத பாக்குறாங்க. சச்சி மாதா அப்பமும் சாப்பிடுறாரு அப்படின்னு. இப்பெல்லாம் நம்ம அப்போ வந்து பாத்தீங்கன்னா கண்ணுல தான் சாப்பிடுறாரு. கரெக்டா? எங்க சொல்லியிருக்காரு அவர் வந்து கண்ணுல சாப்பிடுறாரு எனக்கு எப்படி தெரியும்? பகவத்கீதையில சொல்லியிருக்காருல்ல மாதாஜி, அவர் எங்கேனா பைபிள் இது இல்ல, பகவத்கீதையில சொல்லியிருக்காரு. பகவானுக்கு குறிப்பிட்ட உறுப்பு தான் கிடையாது, அது எல்லா உறுப்புகளையும் வேலை செய்யும். பத்மா பகவத்கீதையில மாதாஜி கரெக்டா சொல்லியிருக்காங்க மீனிங். அது எங்க இருக்கு பத்மா மாதாஜி? பகவத்கீதை இல்ல நெக்ஸ்ட். பாகவதம் இல்ல. பகவத்கீதை அங்கானி எஸ்ய சகலேந்திரிய விருத்தி மந்தி பஷ்யந்தி பாதி கலயந்தி சிரம் ஜெகந்தி ஆனந்த சின்மய சதுஜ்வல விக்கிரஹர்ஷ கோவிந்தமாதி புருஷம் தமஹம் பஜாமி. எங்க சொன்னோம்? பிரம்ம சமிதா. ரைட். சி இதுதான் சொன்னேன். ஸ்லோகம் தெரியல, இடம் தெரியலனா கூட பரவாயில்ல, அந்த இது பிக்கப் பண்ணுவோம். வெரி எக்ஸலன்ட் பத்மா மாதாஜி. கரெக்டா சொல்றாங்க பாருங்க. எது வச்சுனும் நம்ம சாப்பிடலாம். ரைட். ஏன்னா ஒரு ஸ்லோகம் வந்து பார்த்தோம்னா நிறைய தடவை, இது என்னோட பர்சனல் ஃபீல் நான் சொல்றேன், கஷ்டப்பட்டு கத்துக்கணும்னா வரவே வராது. ஒரு 100 தடவை கத்துக்கிட்டா வந்தே ஆகணும், அது வேற விஷயம். ஆனா அது எவ்வளவு நாள் நிக்கும்ன்றது தெரியாது. ஆனா நம்ம இஷ்டப்பட்டு கத்துக்கிட்டோம்னா மறக்கலாம், பட் அட்லீஸ்ட் ஒரு 4-5 வேர்ட் நம்ம பிக்கப் பண்ணிடுவோம் அதுல. ரைட். இப்போ மோஸ்ட்லி பிரேம மாதாஜி வந்து அந்த லாங்குவேஜ் கண்ட்ரோல் இருக்கிறதால 1 or 2 வேர்ட்ஸ் பிக்கப் பண்ணி மீனிங் தெரியும். ஆனா நம்மளுக்கெல்லாம் லாங்குவேஜ் கண்ட்ரோல் இல்லை. எனக்கு லாங்குவேஜ் தெரியாது. அப்ப எப்படி ஒன்லி ஆப்ஷன் அதுல வந்து நம்ம விருப்பப்பட்டோம்னா அதுல ஏதாவது ஒண்ணு. இப்ப மாதாஜி சொன்னோடனே எப்படி கண்ணுலன்னா எங்கேயுமே அந்த ரெஃபரன்ஸ் கண்ணாலன்னு இல்லை. பகவத்கீதால ஸ்ரீமத் பாகவதம்ல இருக்கலாம், ஆனா எனக்கு தெரியாது. உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க ஷேர் பண்ணுங்க. சோ அந்த மாதிரி இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா மத்த அங்கத்துல சாப்பிடலாம் அப்படின்றது ரொம்ப கிளியரா எனக்கு தெரிஞ்சு பிரம்ம சமிதால போட்டிருக்கு. ரைட். அங்காணி எல்லா அங்கமும் வேற வேற செய்யும் அப்படின்னு. அதனால அவர் வாயால சாப்பிடணும்ன்றதுல கண்ணால கூட அவர் சாப்பிடுறாரு. இப்பெல்லாம் அவர் வாயால சாப்பிட்டாருன்னா நம்ம கிருஷ்ணருக்கு கொடுக்க மாட்டோம், நம்மளுக்கு பிபி ஏறிடும். கரெக்டா? அதுவும் ஒரு விஷயம். நெக்ஸ்ட். நம்ம ஒரே ஒரு நாள் பிரம்ம சமிதை படிக்கலாம் மாட்டாங்க. கண்டிப்பா பண்ணலாம், கண்டிப்பா பண்ணலாம். இந்த வீக்கெண்ட் ஞாபகப்படுத்துங்க, நம்ம பண்ணலாம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. கபு शस्य काना पुना पात्रे बारे सामशे श्रद्धा बादे पंडितेरा प्रेम सिंधु भाषे. மாதாஜி படிக்கட்டும் மாதாஜி. हरे कृष्ण माताजी. कबू सस्य कन्या पुनः पात्र परे सामसे श्रद्धा पाडे पंडितो प्रेम सिंधु पासे. हरे कृष्णा माताजी. ஹரே கிருஷ்ணா. சில நேரங்களில் வழுக்கையை உண்ட பின்னர் கிருஷ்ணர் தட்டினை மீண்டும் புதிய வழுக்கையினால் நிரப்பி விடுகிறார். இவ்விதமாக ராகவ பண்டிதரின் நம்பிக்கை அதிகரிக்கின்றது. அவரும் பிரேமையின் கடலில் மிதக்கின்றார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அவர் சாப்பிட்ட அப்புறம் கிருஷ்ணர் வந்து அந்த பிளேட் வந்து மறுபடியும் அந்த வச்சுட்டே இருக்காரு, மறுபடியும் ஃபீல் பண்றாரு. ஏன்னா அப்போ கூட பாத்தீங்கன்னா இதேதான் நம்ம பார்ப்போம். ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா கூட சாப்பிட்டுட்டு காலி பண்ணிட மாட்டார், மறுபடியும் வைப்பாரு. இதுல வந்து ராகவேந்திர பண்டிதாத் வந்து ஏறிட்டே இருக்கு. ரைட். நம்ம பிரேமை வந்து ஏறதுக்கு நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ 2 விஷயத்துக்கு கிருஷ்ணர் ரெசிப்ரோகேட் பண்ணுவாரு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப எக்ஸால்டட் டிவோட்டியோட பிரேமைக்கோசமா பண்ணுவாங்க. சில தடவை என்ன மாதிரி அவங்களுக்கு இங்கே இல்ல அங்கே இல்ல 2 கட்டமா இருந்தாலும் வருவாங்க. எதுக்குன்னா அப்படி இருந்தாலும் திருடமா வரணும் அப்படின்றதுக்கோசமும் வருவாங்க. சோ 2மே இருக்கு. ஆனா எந்த ரீசனா இருந்தாலும் கனவுல கிருஷ்ணர் வந்தாலும் சரி, இந்த மாதிரி லீலைகள்ல கிருஷ்ணர் வந்தாலும் சரி, டைரக்டா கிருஷ்ணர் இன்டராக்ட் பண்றாரு. ஏன்னா நம்ம பக்தியை ஏத்துறதுக்கு தான். நீங்க சொல்லுவீங்க மாதாஜி உங்களை மாதிரி அவங்களுக்கு பக்தி ஏறலாம், பட் இவங்க ஆல்ரெடி எக்ஸால்டட் அப்படின்னா எவ்வளவு இருந்தாலும் பக்தி ஏத்திக்கொண்டே அவர் இருப்பாரு. ஏன்னா பக்திக்கு வந்து ஒரு லிமிட் இல்ல. இப்ப தண்ணியா இருந்தா ஒரு கப் இருந்தா அதுல வந்து லிமிட் இருக்கு, இவ்வளவுதான். ஆனா நீங்க ஏன் பௌதிகத்துல ஒரு விஷயம் சொல்றேன், நீங்க வந்து
ஒரு லேக்கோ ஒரு ரிவர்லயோ வேணா தண்ணி ஊத்தினா அது போகும். ஆனா சி சமுத்திரத்துல போய் நீங்க எவ்வளவு தண்ணி கொட்டினாலும் அது பத்தாது இல்லையா? அந்த மாதிரிதான் பிரேமை கிருஷ்ணர் மேல. கொட்ட கொட்ட வந்து அது வந்து எடுத்துக்கிட்டே இருக்கும். ரைட், ஏத்துக்கொள்ளும். அதுதான் அதோட கிரேட்னஸ். ஹரே கிருஷ்ணா. ஏகதின பாலதசா சம்ஸ்கார கரியா போகலா கைத சேவா கா ஆயிலலானா. நான் படிக்கவா மாதாஜி? படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். ಏಕದಿನ ಬಲದಸ ಸಂಸ್ಕಾರ ಕಾರ್ಯ போகல கைதே சேவகா ஐலாலனா. மொழிபெயர்ப்பு. ஒரு நாள் ஒரு வேலைக்காரன் சுமார் 10 தேங்காய்களை முறையாக நறுக்கி கடவுளுக்கு படைக்க கொண்டு வந்தான். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நாள் வந்து 10 கோகோனட் 10 தேங்காய் அதை வந்து கட் பண்ணி அவர் வந்து கிருஷ்ணருக்கு ஆஃபர் பண்றதுக்கு கொண்டு வந்தாரு அப்படின்றத பார்க்கலாம். அவ சரணாகி ஆயா விளம்பர் ஹாயிலா பால பாத்ரா காத்தே சேவா காத்வாரே தே ராஹிலா. ஜெயந்தி மாதாஜி படிக்கட்டும் மாதாஜி. அவசர ஹரே கிருஷ்ண மாதாஜி. அவசர நகிகய விளம்ப ஹயில பலபாத்ரஹாதே சேவக துவாரேன ராகிலா. இளநீரை கொண்டு வந்த போது ஏற்கனவே தாமதமாகி விட்டதால் அவற்றினை அர்ப்பணிப்பதற்கு குறுகிய நேரமே இருந்தது. இளநீர் கூடையினை கையில் வைத்தபடி வேலைக்காரன் வாயிலில் நின்று கொண்டிருந்தான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அந்த தேங்காய் வாங்கினாங்கன்னா கொஞ்சம் டைம் தான் இருக்கு என்ன ஆஃபர் பண்றதுக்கு. ஏன்னா இது ஆல்ரெடி லேட் ஆயிடுச்சு. ரைட், அதனால வந்து அங்க அந்த தேங்காய் வச்சிருக்கவங்க அங்க முன்னாடியே வெயிட் பண்ணுவாங்க. ஏன்னா இவ்ளோ பண்ணணும்னா எப்படி ஆகும்? நம்ம வந்து ஒண்ணுமே பண்ணலன்னா. எனக்கு ஞாபகம் இருக்கு இஸ்கான் மங்களூர்ல வந்து 2 கான்ட்ராடிக்டரி ரூல்ஸ் இருக்கும். நாமனிஷ்ட பிரபு சொல்வாரு டிவோட்டிஸ் வெயிட் பண்ணக்கூடாது, பிரசாதம் வந்தே ஆகணும் அப்படின்னு. அப்புறம் வந்து அந்த மாயப்பூர் பூஜாரி இருந்தாருல்ல, அவர் வந்து கிச்சன் பார்த்துட்டு இருந்தோம். அவர் சொல்வாரு அதெல்லாம் இல்லை, என்ன ஆனாலும் மினிமம் 1/2 மணி நேரம் விதிப்படி விதிப்படி நம்ம ஆஃபர் பண்ணோம், அது காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டேன். அப்புறம் நாம 20 நிமிஷம் போறோம். ஆனா எது இருந்தாலும் வந்து பார்த்தோம்னா சாப்பாடு வந்து திட்டத்தட்ட 1 மணிக்கு தான் வரும். அண்ட் நாமனிஷ்ட பிரபு 1:30 கூட ஆயிடும். அப்போ வந்து பிரபு எனக்கு அதெல்லாம் தெரியாது, கிருஷ்ணருக்கு எப்படி பண்றீங்களோ எனக்கு வந்தே ஆகணும், ஃபுட் ஷுட் பி சர்வ் ஃபார் தி கெஸ்ட், வெயிட் பண்ணக்கூடாதுன்னு 2 பேர் வச்சுட்டு நம்ம தண்டாடணும். ஐ திங்க் இதை பர்சனலா வந்து எல்லாருமே இருந்தாங்க. ரேவதி மாதாஜி, மல்லிகா மாதாஜி, கலாவதி மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி எல்லாம் பிரபு சொல்லிட்டே போவார். அதுக்கப்புறமா தான் நாங்க என்ன டிசைட் பண்ணோம்னா என்ன பண்ணுவோம், இந்த ஞாபகம் இருக்கு, இந்த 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 வேலைக்காரன் வந்து ஒரு கண்டெய்னர் வச்சுட்டு நிக்கிற மாதிரி. ரைட், நம்ம வந்து ஒருத்தரை இன்சார்ஜா போட்டேனா, நீங்க போய் இந்த மாதிரி நிக்கணும் கிச்சன்ல சாப்பாடு கொண்டு வரதுக்கு. யார் அது நம்ம குரூப்ல ஞாபகம் இருக்கா? ஏன்னா 2 பேர் பிரச்சனையும் சால்வ் பண்ணோம். அப்போ என்ன பண்ண முடியும், கிச்சன்ல இருந்து சாப்பாடு சீக்கிரம் வரணும். அப்போ கோயில் பக்கத்துல இல்ல, அப்போ ரொம்ப தூரத்துல இருந்துச்சு. ரைட், பின்னாடி இருந்துச்சு, கிச்சன் இந்த சைடு இருந்துச்சு. சோ அதனால வந்து இந்த மாதிரி நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, யாருக்காவது ஞாபகம் இருக்கா? நம்ம இந்த இன்சிடென்ட்டே நம்மளுக்கு ஞாபகம் இருக்கா? யாருக்காவது ஞாபகமே இல்லையா? இருக்கு மாதாஜி. அதெல்லாம் ஞாபகம் இருக்கு மாதாஜி. அந்த ஜெயமகாலட்சுமி மாதாஜி. இல்ல இல்ல நானும் மல்லிகா மாதாஜியும் கிச்சன்ல ஆமா, இருந்தோம். ரேவதி மாதாஜி, நானும் தான் மாதாஜி. மல்லிகா மாதாஜி, ரேவதி மாதாஜி. இன்ஃபேக்ட் நான் பேரே சொன்னேன், இவங்க 2 பேரையும் தான் போவேன். ரேவதி மாதாஜி கிட்ட சொல்வேன் இந்த மாதிரி உங்களுக்கு எல்லாம் பாஷை தெரியும். மல்லிகா மாதாஜி வந்து என்னன்னா அந்த பவுன்சர் வேலை இருக்கு, யாராவது சொன்னாங்கன்னா நின்று எப்படியாவது எடுத்துட்டு வந்துருங்க சாப்பாடு அப்படின்னு. அண்ட் லாங்குவேஜ்க்கு ரேவதி மாதாஜி. ஏன்னா ரேவதி மாதாஜி வந்து கொஞ்சம் அப்படி இப்படி ஏமாத்திடலாம். ஆனா மல்லிகா மாதாஜி சான்ஸே இல்லை, வந்தே ஆகணும் ஃபுட்னா, அப்படியே வந்தே ஆகணும். அதனால வந்து என்ன ஆகும்னா இவங்க 2 பேரும் போய் நின்றுப்பாங்க. ஓகே, இவங்க வேலை வந்து அதான் போய் வேலை செய்யறதெல்லாம் கூட இல்ல. ஏன் நான் சொல்றேன்னா இது இவ்வளவு ஹைலைட் பண்றேன்னா, இங்க வந்து அந்த ஒரு ரோல் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பௌதிகத்துல அது ரொம்ப சிம்பிள் ரோலா இருக்கும். ரைட்டு, பார்த்தா என்ன ஆக்சுவலா லோக்கலா சொல்லணும்னா தப்பா எடுத்துக்காதீங்க, 2 பேரும் ஒரு வாட்ச்மேன் வேலை தான், போய் சீக்கிரம் கொண்டு வா அப்படின்னு. ரைட், ஆனா அந்த வேலை வந்து எவ்வளவு இம்பார்ட்டன்டான வேலை அப்படின்னா 2 சீனியர் ஆச்சாரியாக்கள் 2 சீனியர் டிவோட்டிஸை சாட்டிஸ்ஃபை பண்ணுச்சு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கரெக்ட் டைமுக்கு சாப்பாடு வரும். அவரு சொன்ன அந்த பூஜாரி ஹெட் சொன்ன மாதிரி 20 நிமிஷமா இருக்கும். நம்ம பிரபு சொன்ன மாதிரி, நாமனிஷ்ட பிரபு சொன்ன மாதிரி பிரசாதமும் சர்வ் ஆச்சு. அதுக்கப்புறம் ஏன் சொல்றேன்னா அந்த மாதிரி க்ரூஷுவல் ஃபேக்டர்ஸ் கோசம் இறங்கி வேலை செய்யறதும் வெரி நைஸ். அந்த விஷயத்துல நீங்க எல்லாருமே இறங்குவீங்க. ஆனா இந்த 2 பேரும் லிட்டரலி எவ்ரி டே இதுதான் உங்களோட வேலையா இருக்கும்.
அந்த சீக்கிரமே போயிடுவாங்க. போயிட்டு கிளம்புங்க கிளம்புங்க சாப்பாடு வேணும் கிருஷ்ணருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. மாதாஜி நான் இது வரைக்கும் உங்களை கேட்கல. உங்க 2 பேருக்கும் எப்படி இருந்துச்சு அந்த ஃபீலிங்? போய் எல்லாரையும் ஸ்கூல் பசங்களை விரட்டுற மாதிரி கிச்சன்ல விரட்டி கிருஷ்ணருக்கு சாப்பாடு கொண்டு வர்றதை கோஆர்டினேட் பண்றது. ஹவ் வாஸ் த ஃபீலிங்? நெக்ஸ்ட் ஸ்லோகம் போலாம். ரொம்ப சந்தோஷமா இருந்தது மாதாஜி. நாங்களும் இறங்கி செஞ்சோம் மாதாஜி. இறங்கி எல்லாருமே செஞ்சாங்க. பட் நான் மீன் பண்ணது வந்து லிட்டரலி இந்த வேலை, ரைட்? நம்ம வந்து பௌதிகத்துல வந்து இது வந்து ரொம்ப ஆர்டினரி வேலை நினைப்போம், குச்சி வச்சு துரத்துற வேலை. ஆனா அந்த குச்சி வச்சு மேனேஜ் பண்ற அந்த வேலையும் கிருஷ்ணர் கோசம் செஞ்சா இட்ஸ் சச் அ குட் ஃபீலிங். ப்ராம்ப்டா கிளம்பிடுவாங்க. காலையில அந்த மார்னிங் இது ஆர்த்திக்கு முன்னாடியும் அந்த மத்தியானம் இதுவும் கிளம்புற மாதாஜி சாப்பாடு என்ன வேலை இருந்தாலும் அந்த இது கீர்த்தன் நடந்துட்டு இருந்தாலும் எந்திரிச்சிருவாங்க. ஏன்னா அந்த எல்லா சேவையுமே வந்து பாத்தீங்கன்னா இட் ஒன் பீட்ஸ் another. தர்ம சங்கடமான விஷயம் அப்படின்னு நார்மலா நம்ம வந்து ரொம்ப டிஃப்ரெண்டா யூஸ் பண்றோம். ஐயோ மாதாஜி என் ஹஸ்பண்ட் கூட சொன்னார் மாதாஜி நான் தர்ம சங்கடத்தை மாட்டிக்கிட்டேன், வரதா வேண்டாம். அது இல்ல தர்ம சங்கடம். தர்ம சங்கடம்ன்றது என்னன்னா மாதாஜி நான் வந்து அதான் சண்டே மாட்டினேன். ஒரு தர்ம சங்கடமான ஒரு விஷயம்ன்றது என்னன்னா, காலையில கிளாஸ் எடுத்தேன். சரி ஓகே, எல்லா ரிலேட்டிவ்ஸ் வந்துட்டாங்க, பிரசாதம் ஆஃபர் பண்ணோம். அது ஒரு சைட்ல சரி கம்ஃபர்டபுளா இருக்கலாம்னு சொல்லிட்டு எல்லா கிளாஸ்க்கு லீவு. நான் மெசேஜ் வேற போட்டேன் என் டீச்சர் கிட்ட. நான் வந்து டவுட், ஏன்னா கோயில் போறதா இருந்தோம். ஸோ எல்லாமே கடைசியில பார்த்தா திரும்ப எனக்கு ஒரு மெசேஜ் ஒரு நிமிஷம் முன்னாடி போட்டிருக்காரு என்னோட டீச்சர். மார்னிங் ஃபோன் பண்ணது நான் எடுக்க முடியல கோயில் போனதால. நீ வந்து கிளாஸ் எடு பக்தி வைபவ் அப்படின்னு. அச்சோ செகண்ட் கேண்டோ 5th சாப்டர். எல்லா சேவைக்குமே உங்களுக்கு நன்றி சொன்னோம். எல்லாருக்குமே ஒரு ரீசன் இருக்கும்வாங்க. அது ஏன் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாது. இன்வேரியபிளி சாட்டர்டே சண்டே நம்ம படிச்சுட்டு இருக்கச்சு கரெக்டா வந்து நீங்க படிச்சிருங்க, ரைட்? ஐ திங்க் ஸ்லோகா 15 மாதாஜி 15 18 பாகவதம்ல ஐ டோன்ட் ரிமெம்பர் த நம்பர். நீங்க கவர் பண்ணீங்க 1ல இருந்து. அவர் எடு அப்படின்னாச்சு. அப்போதான் ரிவைஸ் கூட பண்ணல. அப்போ வந்து என்ன ஞாபகம் இருந்துச்சுன்னா நம்ம தமிழ் டிவோட்டிஸ் படிச்சாங்க அந்த ஸ்லோகம். அதை வச்சு சரி 2 hours எப்படி மேக்கிறது ப்ரிப்பரேஷன் இல்லாம அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பண்ண ரிவிஷன் தான் அங்க ஞாபகம் வந்து அப்படியே ரிவிஷன் எடுத்தேன் 1 to 15. அதுல 1 மணி நேரம் போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு 3-4 ஸ்லோகம் சொல்றதுக்குள்ள ஃபுல் கிளாஸ் போயிடுச்சு. இல்லைன்னா ப்ரிப்பரேஷன் இல்லாம பக்தி வைபவம் ரொம்ப கஷ்டம். சரி ஓகேன்னு சொல்லிட்டு எல்லாம் முடிச்சுட்டு எல்லாருக்கும் சர்வ் பண்ணிட்டு வெளியில இருந்தோம். சோ எல்லாம் உட்காந்து சாப்பிடலாம். சரி பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட முடியல, சரி சாப்பிடலாம் லஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணி உட்காந்து பத்மா மாதாஜி மெசேஜ் 3 o'clock. மாதாஜி நான் சொல்லிட்டேனே மாதாஜி, மெசேஜ் போட்டேனே 3 o'clock கிளாஸ் வந்து இன்னைக்கு ரேவதி இன்னொரு மாதாஜி எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தா அங்கேயும் இல்ல. ஆஹா அப்படின்னு பார்த்தா கடைசியில வந்து மார்னிங் கிளாஸும் பாத்தீங்கன்னா 11:15 வரைக்கும் தான் பண்ண முடிஞ்சிச்சு. இன்னொரு 1/2 hour வண்டியில போகணும். ஏன்னா பொண்ணோட கிளாஸ்க்கு முன்னாடி நாங்க இன்னொரு இடத்துக்கு போய் அங்க பண்ண வேண்டியது இருந்துச்சு. கடைசியில வந்து எனக்கு ஏன் இதை நான் சொல்றேன்னா, அப்ப என் பொண்ணு ஓட்டிட்டு இருந்தா, ஒரு சைட்ல ரூட்டு ஒரு சைட்ல கிளாஸ் மார்னிங். அதே வேலைதான் மத்தியானமும் பண்ணேன், ரைட்? மார்னிங் அப்போ தெரியல அவருக்கு, ஏன்னா இங்கிலீஷ் பேசுறச்சே எனக்கு கம்ஃபர்ட் இருந்துச்சு. லாங்குவேஜ் சப்ஸ்டன்ஸ் தெரியலனாலும் கொஞ்சம் லாங்குவேஜ். மத்தியானம் வந்து நான் போயிட்டு இருக்கச்சே அதே மாதிரி வண்டியில இருந்து திரும்ப வந்துட்டு இருக்கச்சே அவ சொன்னா, அக்கா எப்படிக்கா இவங்க எல்லாம் பொறுத்துக்கிறாங்க, உன்னோட தமிழ் யா வரல உனக்கு, லா வரல. நானே இப்பெல்லாம் நல்லா பேசுறேன்னு சொல்றாங்களே நாங்க. அவங்க ரொம்ப நல்ல மனசு, அதனாலதான் சொல்றாங்க இன்னமும் நீ அதே லாலையும் யாலையும் கொலை பண்ணிட்டு இருக்கக்கா அப்படின்னு. அப்பந்தான் எனக்கு புரிஞ்சுது என் தமிழ் இவ்வளவு மோசமா இன்னும் இருக்கு அப்படின்னு. ஆனா இன்சிடென்ட்லி யாருமே எனக்கு சொன்னது இல்ல மாதாஜி இவ்வளவு மோசமா நீங்க இம்ப்ரூவ் பண்ணல. ஏன்னா தாரிஷி மேம் செம்ம இம்ப்ரூவ்மெண்ட் ஆச்சு, எனக்கும் இம்ப்ரூவ் ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன். ஆனா இம்ப்ரூவ் ஆனோட லெவலும் ரொம்ப லோ. ஆனா எதுக்கு நான் இதை சொல்றேன்னா, டைம் 8 minutes ஆயிடுச்சு. சோ அதனால வந்து எதுக்கு சொல்றேன்னா அந்த பாவத்தை தான் பார்க்கணும் அப்படின்னு. சோ அதனால இந்த ரோல் வந்து சர்வெண்ட் வந்து பிளாட்ஃபார்மோ இல்ல இதுவோ இருந்து கலெக்ட் பண்றதா இருந்தாலும் அந்த பாவத்தை நம்ம பார்க்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். தாரிஷி மேம் வந்துட்டாங்க, அதனால நம்ம இத பாக்குறோம். இத வந்து நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். இந்த எவ்ரி டைம் இத நோட் பண்ணிக்கோங்க. எவ்ரி டைம் ஆஹா ஸ்கேரிங் முடியாது. ஓகே. சோ இதனால வந்து நேத்தும் சொன்னது சைத்தன்யால ஒரு ஸ்லோகம் எடுக்கணும்னு நினைச்சேன். இனிமே வந்து ஷார்ப் 6:30க்கு ஸ்டாப் பண்ணுங்க. 6:30 to 6:40 நம்ம ஸ்லோகா பிராக்டிஸ் பண்ணோம். இன்ஃபேக்ட் நான் மணிமேகலை மாதாஜி இருக்காங்களா இல்லையா? ஓகே ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஒண்ணு சொல்லவா மாதாஜி? கேட்கவா மாதாஜி? சொல்லுங்க மாதாஜி. கேட்கிற மாதாஜி எனக்கு தெரியல. இங்க பாருங்க, சர்வதா பாணி பாதம் சர்வதோ சீசிரோ முகம் சர்வதா சுரி மல்லோக சர்வம் ஆவருத்திய